ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்தில் இந்த ஆராதனையில் உங்களை சந்திப்பது மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த ஆன்லைன் இந்த ஆராதனையின் மூலமாக தேவனுடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படுவதாக இந்த காலை நேரத்தில் ஒவ்வொருவரையும் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை கூடாக்கூடியை ஆசீர்வதிப்பாராக. இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஒரு வினாடி நாம் கர்த்தரை நாம் நோக்கி பார்க்க போகிறோம். கர்த்தர் இந்த ஆராதனை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல ஆராதனை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆன்லைன் சர்வீஸை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் விசேஷித்த விதமாக ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உடைய காயப்பட்ட கரத்தினாலே தொட்டு ஆசீர்வதியும். இந்த ஆராதனை உமக்கு பிரியமுள்ளதாக சுகந்த வாசனையாய் முகர்ந்து கொள்வீராக. இந்த ஆராதனை பொறுப்படுத்திக் கொள்ளும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் விசேஷித்த விதமாய் உடைய காயப்பட்ட கரத்தினால் தொட்டு ஆசீர்வதியும். உங்கள் நாம மகிமைப்படட்டும். இயேசு இரட்சகர் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் இந்த காலை நேரத்தில் மகிமையை அடைவதாக. தொடர்ந்து சில பாடலை பாடி தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 100வது சங்கீதம் முதல் 2 வசனத்திலே வாசிக்கும் பொழுது இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது: பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கம்பீர சத்தத்தோடு கர்த்தரை ஆர்ப்பரியுங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம் அனைவரும் விடுதலையோடு கூட தேவனை துதித்து ஆராதிப்போம். தேவனாகிய கர்த்தர் இந்த ஆராதனை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. நாம் எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல், ஆண்டவர் ஆளுகை செய்கின்றார், அனைத்து உயிர்களே பாடுங்கள், ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர். எல்லாம் சேர்ந்த கரங்களை தட்டி பாடுவோமா? ஆயத்தமாக இருக்கிறீர்களா? விடுதலையோடு கூட கர்த்தரை துதிப்போம், ஆராதிப்போம், தேவ பிரசன்னத்தை உணர்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆளுகை செய்கின்றார், அனைத்து உயிர்களை பாடுங்கள். ஆண்டவர் ஆளுகை செய்கின்றார், அனைத்து உயிர்களை பாடுங்கள். ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க. மகிழ்வுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். மகிழ்வுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஆனந்த சத்தத்தோடு திருமுன் வாருங்கள். ஆனந்த சத்தத்தோடு திருமுன் வாருங்கள். ராஜாதி ராஜா வாழ்க கரங்களை தட்டி கர்த்தாதி உற்சாகமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இப்போதும் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் ராஜாதி ராஜா. நல்ல விடுதலையோடு கரங்களை தட்டி கர்த்தரை ஆர்ப்பரிப்போம். வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க. எக்கால துணி முழங்க, இப்போதும் துதியுங்கள். எக்கால துணி முழங்க, இப்போதும் துதியுங்கள். வீணையுடன் யாழிசைத்து வேதனை துதியுங்கள். வீணையுடன் யாழிசைத்து வேதனை துதியுங்கள். ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க வாழ்க. ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க வாழ்க.
துதியோடும் வாசலில் நுழையுங்கள். துதியோடும் புகழ்ச்சியோடும் வாசலில் நுழையுங்கள். அவர் நாமம் உயர்த்திடுங்கள், ஸ்தோத்திர பலியிடுங்கள். அவர் நாமம் உயர்த்திடுங்கள், ஸ்தோத்திர பலியிடுங்கள். ராஜாதி ராஜா வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் நல்ல கரங்களை தட்டி ஹalleluya. எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க வாழ்க. ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க. ராஜாதி ராஜா ராஜாதி ராஜா வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தர் வாழ்க வாழ்க, எப்போதும் இருப்பவர் வாழ்க வாழ்க, இனிமேலும் வருபவர் வாழ்க வாழ்க. ஹalleluya. நம்முடைய ஆண்டவர் எல்லா காலத்திலும் நல்லவராகவே இருக்கின்றார். ஆண்டவர் ஆளுகை செய்கிறார். அனைத்து உயிர்களே பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். இன்னொரு பாடலும் கூட எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல். ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. மலைகள் எல்லாம் விலகி போகுமாம், பர்வதங்கள் எல்லாம் நிலை பெயர்ந்து போகுமாம், ஆனால் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. மலை போல நம்பிக்கொண்டிருக்கிற மனிதர்கள், மலை போல நம்பிக்கொண்டிருக்கிற தொழில், மலை போல நம்பிக்கொண்டிருக்கிற அநேக காரியங்கள் நம்மை விட்டு போய்விடலாம். அநேகர் சொல்லுவார்கள், மலை போல நான் நம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் விலகி போனாலும் தேவனுடைய கிருபை ஒரு நாள் நம்மை விட்டு விலகாது. மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. ஹalleluya. இந்த பாடலை நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல். ஒருவேளை இந்த பாடல் உங்களுக்கு தெரியவிட்டாலும் திரும்ப திரும்ப பாடும்பொழுது எங்களோடு கூட இணைந்து பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என்ற வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என்ற வாழ்விலே. மலைகள் மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என்ற வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என்ற வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், நீ ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என் வாழ்விலே. யெகோவா நிசி என் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி என் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில்
வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். அலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என் வாழ்விலே. யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூபா எந்தன் மெய்ப்பரானவர். யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், நம்முடைய பரிகாரியாய் இருக்கின்றார். யெகோவா ரூபா எந்தன் எல்லாரும் கரங்களை தட்டி, வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், எல்லாம் சேர்ந்து கரங்களை தட்டி, ஓ மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்வில். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது என் வாழ்விலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. மலை போல காரியங்கள் எல்லாம் விலகி போனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கின்றார். கூட இருந்து ஜெயமாய் ஆசீர்வாதமாய் நம்மை நடத்துவார். அவர் ஒரு நாள் நம்மை விட்டு விலகவும் மாட்டார். அவர் ஒரு நாள் நம்மை கைவிடவும் மாட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. இன்னொரு பாடலையும் கூட நாம் சேர்ந்த பாடி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். என் கூடவே இருங்க ஏசப்பா, என்னை விட்டு விலகாதீங்க. இந்த பாடலையும் கூட பாடி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எல்லாம் ஒரு நாள் ஒழிந்து போனாலும், வானம் பூமி எல்லாம் ஒழிந்து போனாலும், எல்லாம் நம்ம விட்டு போனாலும், தேவன் ஒரு நாள் நம்ம விட்டு போக மாட்டார். எப்போது நம் கூட இருப்பார், ஜெயமாய் நடத்துவார். வியாதி நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே, வியாதியின் நேரத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வியாதிகளில் போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் தேவன் சுகமாய் நம்மை தேவனோடு கூட வாழ வைத்திருக்கிறார். நம்மை குணமாக்குகிற பரிகாரி நம்மோடு கூட இருக்கின்றார். பக்கத்திலே ஒரு நாள் அவர் நம்மை கைவிட மாட்டார். அவரோடு கூட சேர்ந்து இந்த வாழ்க்கை என்கிற பயணத்தில் பயணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உலகெங்கிலும் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவிதமான துன்பங்கள் இருந்தாலும் கூட வேதம் சொல்லுகிறது, அது சீக்கிரம் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஒரு ஆமேன் சொல்லுவோமா? எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுவார், சமாதானமான பாடலை கர்த்தர் நம்மை நடத்துவார். எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு பழைய பாடல், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், சோர்ந்து போகாதே என்கிற பாடலை எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல் தானே. எல்லாரும் கரங்களை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், இந்த கொரோனா வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் மாறும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், சோர்ந்து போகாதே நீ சார்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம் இது. சோர்ந்து போகாதே நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை
சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம். நல்ல கரங்களை தட்டி சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. கரங்களை தட்டி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி நீ எதை குறித்தும் சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. நீ சோர்ந்து போகாதே. சொல்லுவோம் சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம். நல்ல கரங்களை தட்டி ஓ ஹalleluya ஹalleluya ஓ ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி கொஞ்ச நேரம் கர்த்தரை துதித்து தேவனை ஆராதனை செய்வோம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம் இது. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. ஹalleluya ஹalleluya ஹalleluya. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்தில் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அவர் நம்மத்தில் வந்திருக்கிறார். 2-3 பேர் எந்த இடத்துல கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று சொன்னவர் அவர் நம்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கின்றார். உமலகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. எல்லாரும் அப்படி கண்களை மூடி கொஞ்ச நேரம் கர்த்தரை நாம் ஆராதிப்போம். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. அழகான கண்கள் என்னை
ஆயிரமான நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில, இந்த பூமியில பிறந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஒரு தகப்பனை போல அவர் நம்மை தூக்கி சுமந்தார். ஒரு தாயை போல நம்மை தேற்றினார். ஒரு நாளும் அவர் நம்மை கைவிடாதவர். கடைசி வரைக்கும் நம்மை பாதுகாத்து வழிநடத்த போதுமானவராய் இருக்கின்றார். பல ஆயிரமான நன்மைகளை செய்த ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்படியே கண்களை மூடி கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த பாடல் தான். இந்த ஆராதனையின் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயிரம் நன்மைகள் மனதினம் என்னை சூழ்ந்திட, கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட, கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. காலை மாலை எல்லாம் காலை மாலை எல்லாம் வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திராது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எல்லா கர்த்தரும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. எல்லா நேரம் கர்த்தரும் என்னை வீழாமல் காக்கும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட, கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட, கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசரா நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். அவர் எல்லா காலத்திலும் நல்லவராகவே இருக்கிறார். ஒரு நாள் அவர் நம்மை விட்டு விலகாதவர். ஒரு நாள் நம்மை கைவிடாத ஆண்டவர். கூட இருந்து ஜெயமாய் நம்மை நடத்துவார். இம்மட்டுமாய் தேவனாகி கத்திருந்த பரிசுத்த ஆராதனையை நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார். கரங்களை தட்டி கொஞ்ச நேரம் கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மலைகள் எல்லாம் விலகி போனாலும், பர்வதங்கள் எல்லாம்
நிலை பெயர்ந்து போனாலும் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. ஜெயமாய் ஆசீர்வாதமாய் கர்த்தர் நம்மை நடத்துவார். கடந்த மாதம் முழுவதுமாய் கண்மணி போல பாதுகாத்தவர். வருகிற புதிய மாதத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். எல்லா தேவைகளையும் ஆச்சரியமாய் சந்தித்து மீதியாக எடுக்கத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவார். தொடர்ந்து தேவனாகிய கர்த்தர் இந்த ஆராதனை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வார்த்தை கொண்டு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஜெப சிந்தையோடு கூட காத்திருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.